இதுக்கு டிஜேலாம் எதுவும் இல்லை, இது நம்ம ஃபுல்லாக அசம்பிளியோட பவர் தான். இது வீட்டுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ட்ரக்கு அதாவது 12 வீல் லாரி வச்சுருந்தாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது 24 வோல்ட். இது ஒரு பக்காவான 2.1 தான். இன்னும் நிறைய கஸ்டமைசேஷனும் இதில் நீங்கள் கேட்குற மாதிரி ரெடி பண்ணி தரலாம். இது ஆம்ப்பு பார்த்திங்கன்னா இது இப்போ உள்ள கரண்ட்டு ட்ரெண்டிங்கில் உள்ள மாதிரி அக்ரிலிக் பேனலில் உள்ளது. இதோட மாடல் நேம் நீங்கள் சப்போஸ் நான் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் போடுவேன், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இதோட மாடல் நேம் ஸ்டாண்டர்ட் 2.1. பர்ச்சேஸ் பண்ணணுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள் மாடல் நேமோட. நாப்லாம் வந்து ப்ரீமியம் நாபு. உங்களுக்கு இதில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா 8 இன்ச்சு ஸ்பீக்கர் 2 யூஸ் பண்ணலாம். 12 இன்ச்சு சப்பு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு இந்த 5.1 கஸ்டமைஸ் பண்ணி தர சொன்னதுனால நம்மளே லேசர் கட் பண்ணி அவருக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த நாபில் இருக்க லைட்டிங் வந்து க்ரீனு, ப்ளூ, ரோஸ், இல்லை டபுள் கலர், இல்லை டிஸ்கோ கலர், இந்த மாதிரி நிறைய சேஞ்ச் பண்ணலாம். அதே மாதிரி யூஎஸ்பி, உங்கள் மெமரி கார்டு, ஆக்ஸ் சப்போர்ட் ஆகும். டிவியில் இருந்தும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். செலக்டர் சுவிட்ச் மூலியமாக நீங்கள் டிவியிலேருந்து யூஎஸ்பி இந்த மாதிரி மாற்றிக்கிறதுக்குள்ள செலக்டர் சுவிட்ச் இது ஃபியூஸோடு வந்துடும். இப்போ கரண்ட்டு ட்ரெண்டில் இருக்கிற மாதிரி ஃப்ரண்ட்டில் வர மீட்ரு. இதில் வந்து நீங்கள் நல்லா ஏர் போகிறதுக்கு நல்லா பெரிய கேபினெட்டாக தான் போட்டிருக்கோம் உங்களுக்கு. அதனால் ஹீட்டு பிரச்சனைங்கிறதுக்கு இடமே இருக்காது. பேக்கிங்லாம் பக்காவாக இருக்கும், கொரியர் கரெக்டாக இருக்கும். கூலிங் ஃபேன் உங்களுக்கு வந்து இருக்கிறதுனால ஹீட்டை மேக்ஸிமம் ஆக விடாது. செட்டோட லைஃபு அவ்வளோ பக்காவாக இருக்கும். நம்ம ப்ராடக்டை பொறுத்தளவு குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைசேஷனும் இருக்காது. ஸ்விட்சு, நாபு எல்லாமே வந்து நல்லா குவாலிட்டியாக தான் பண்ணி தருவோம். மெசேஜ் நீங்கள் போடுறத காட்டலாம், அந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க சீக்கிரமாக. ஆம்பில் சப்போஸ் உங்களுக்கு நேம் ஏதாவது போடணுனாலும் அது மாதிரி கட்டிங் பண்ணி போட்டு தரலாம். ஆம்போட விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா 4899 ரூபா வரும். அட்வான்ஸ் வந்து 1499 ரூபா வரும். கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இது முழுசாக வந்து அசம்பிள் பண்ணுறதுனால உங்களுக்கு டைம் முன்ன பின்ன ஆகலாம். நீங்கள் இப்போ ஆர்ட்ரு பண்ணாலும் வந்து உங்களுக்கு 2 to 3 நாளுக்குள்ளே உங்களுக்கு அசம்பிள் ரெடி பண்ணி நீங்கள் சொல்கிற டைமுக்குள்ளே கரெக்டாக பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். இந்த ஆம்போட ஃப்ரீயாக இந்த டிவியில் கனெக்ட் பண்ணுற வயரும் வந்துடும். 2 ரிமோட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. அடுத்து 5.1 செட்டு வரும், அதை மிஸ் பண்ணாமல் பார்த்துக்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ப்ரெஸ் பண்ணிடுங்க. சப்போட எஃபெக்ட்லாம் அவ்வளோ பக்காவாக டியூன் பண்ணியிருப்போம். உங்களுக்கு அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்த மாடல் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் பக்காவான ஒரு மாடலு. இதோட மாடல் நேமு பேசிக் 2.1. இது ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு மைக்கு போடுற ஆப்ஷனோட வரும். சப்பு, வால்யூமு, பேஸு, ட்ரிபிளு, மிச்சது எல்லாமே சேம் தான். உங்களுக்கு அந்த வால்யூம் மெயின் கண்ட்ரோலில் ஒரு லைட்டிங்கோடு வரும். இது ஒரு லோ பட்ஜெட்டுக்கான மாடலு. சுவிட்சோட குவாலிட்டிலாம் அவ்வளோ நல்லாயிருக்கும்.
இது ஃப்ரண்ட்டு பேனலு அவ்வளோ லுக்காக இருக்கும். ஃப்ரண்ட்டில் ஒரு இந்த க்ரீன் கலர் லைட்டிங்கோடு வந்துடும். நாபோட குவாலிட்டி இதெல்லாம் அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். மைக்கு போர்ட்டு வந்துடும், வேணால் மைக் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷனும் இருக்குது. இதில் பென்ட்ரைவ் போட்டு யூஸ் பண்ணுறதுனா யூஸ் பண்ணிக்கலாம், மெமரி கார்டும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்ஸு உங்களுக்கு இருக்குது, ப்ளூடூத் ஆப்ஷன் இருக்குது, எஃப்எம் வந்துடும். அதுக்கப்புறம் பின்னாடி வர சப்பு ஊஃபருக்குள்ளே கண்ட்ரோல் வந்துடும். இது ஸ்பீக்கருக்குள்ளே பேஸை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அது ட்ரிபிள். இது பேட்ரியிலையும் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது 12 வோல்ட். இது டிவி கனெக்ட் பண்ணுற ஏவி இன்புட்டு. இது ரைட்டு ஸ்பீக்கரு, லெஃப்ட் ஸ்பீக்கருக்குள்ள சாக்கெட்டு. கீழே சப்புக்குள்ள ஆப்ஷனு இது சாக்கெட்டில் 8 இன்ச் வரை கனெக்ட் பண்ணலாம். சப்வூஃபரு 8 இன்ச் வரை போட்டுக்கலாம். வெயிட் பண்ணி வீடியோவை கடைசி வரை பாருங்கள், இடையில இந்த ஆம்போட ப்ரைஸிங் வரும். உங்களுக்கு இதோட ஸ்பீக்கரோட அவுட்புட்டு வீடியோக்கு இடையில இருக்கும். டிசைன் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சப்போஸ் ட்ரக்கு இந்த மாதிரிக்கும் வேணும்னா டபுள் பர்பஸ் உள்ள மாதிரி உள்ள ஆம்பு. இதோட விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா 3299 வரும். இன்ஸ்டாவில் பேஜ் இருக்குது, இந்த யூசர் நேமும் சைடில் இங்கிட்ட வரும். அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ஸ்டாகிராமோட ஐடி இருக்குது, வேணா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் ரெகுலராக டெய்லி ஆம்போட அப்டேட்டு, நம்ம இது ஃபுல்லாக அசம்பிள்னால உங்களுக்கு அசம்பிள் பண்ணுறதோட வீடியோ எல்லாமே அதில் வந்துக்கிட்டே இருக்கும். Now I'm broke.